மல புல்ல ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கல்ல நேனி மெல்ல வாய் பெரி கட்டுமல்ல அந்த பாபல்ல காதல் சொல்லங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் அங்கே இங்கே வாழுந்து வத்துல பட்டர் காத்து இது வட்டன பெலுந்தா இனி மல்லிய கெல்ல குரு குரு மூட்டரை பத்தங்கா சப்பல்ல கலம்பா helikopter yaranga vai pakiela namatla illa unat noya namma peratin ade samba kanda samba